Hi hello friends, welcome to DMS Zone. நான் தான் உங்க சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த ஏர் கூலர் சர்வீஸ் பண்ண போறோம். சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணா இந்த மாதிரி உயின்னு ஹம்மிங் சவுண்ட் மட்டும் தான் வருது, மோட்டர் ரன் ஆகல. ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கலட்டி பார்த்துருவோமா? ஸோ மோட்டர் கழட்டணும்னா ஃபர்ஸ்ட் இந்த ஹனிகோம் கவர் கழட்டி ஆகணும். ஸோ அதுக்கு 2 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. அது ஹேண்ட் டைட் தான். ஸோ அப்படியே நம்ம கையாலே கழட்டியாச்சு. இப்போ பேக் கவர் நம்ம கழட்டினதுக்கு அப்புறமா மோட்டரோட லீஃப் நமக்கு விசிபிள் ஆகுது. விஷுவலாக நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அதில் மக்கு சேர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு ஒட்டடை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. குளிர்காலம் இல்லையா, அதை மூட்டை கட்டி வச்சுட்டாங்க. ஓகே, இப்போ க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா சுவிட்ச் போடுறேன். ஸோ லைட்டாக லீஃப் சுற்றுது, உயின் சவுண்ட் மட்டும் தான் வருது. சுற்றி விட்டாலும் சுற்றலை. ஸோ மோட்டர் கழட்டி பார்த்தா தான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியும். சோ முதற்கட்ட வேலையை நம்ம வந்து இன்லெட் ஹோஸை கழட்டி ஆகணும். இதுவரை நமக்கு தண்ணி உள்ள போகும். ஸோ அந்த ஹோஸை நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா ஃப்ரீயாக வேலை செய்யலாம். தென் கெப்பாசிட்டர் கழட்டி செக் பண்ணிடலாம் அதோட வேல்யூ எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்டிமீட்டரில் 20 மைக்ரோஃபரட் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கெப்பாசிட்டரில் கனெக்ட் ஆன அந்த 2 ஒயரையும் கழட்டினதுக்கு அப்புறமா மல்டிமீட்டரோட 2 ப்ராபையும் வச்சு நம்ம செக் பண்றோம். ஸோ அதோட வேல்யூ நமக்கு 4.04 கிடைக்குது. 4 மைக்ரோஃபரட் தான் இந்த கெப்பாசிட்டர். ஸோ பர்ஃபெக்டாக இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை கெப்பாசிட்டரில். ஸோ மோட்டர் கன்ஃபார்மாக கழட்டி செக் பண்ணி ஆகணும். மோட்டரோட சேஃப்டி கார்டான இந்த கவரை நம்ம கழட்டியாச்சு. அதில் ஒரு 4 ஸ்க்ரூ தான் போட்டிருந்தாங்க. ஸோ 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணியாச்சு. ஈஸியாக நம்ம கைக்கு வந்துருச்சு. தென் மோட்டரோட லீஃப் இது வழியாக தான் நமக்கு ஏர் ஃப்ளோ ஆகும். ஸோ அந்த லீஃபை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் வந்து ஷாஃப்ட்ல கனெக்ட் இருந்துச்சு. ஸோ ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் லீஃப் ஈஸியாக வந்துருச்சு. ஸோ அந்த மோட்டர் நீங்கள் விசிபிளாக பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அது அழுக்கு சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆஸ் யூஷுவல் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி சேருது அப்படின்னா அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது பெட்டரான விஷயம். தென் இந்த மோட்டர் இன்னொரு கவரில் கனெக்ட் இருந்துச்சு. அந்த கவரையும் நம்ம வந்து ஸ்க்ரூ கழட்டினதுக்கு அப்புறமா ஈஸியாக ரிமூவ் பண்ணியாச்சு. தென் மோட்டர் இந்த மோட்டர் கழட்டணும் அப்படின்னா ஒரு 8 mm பாக்ஸ் பண்ணர் போட்டால் ஈஸியாக கழட்டிடலாம். இப்போ அந்த 4 நட்டையும் கழட்டினது மூலியமா தனியாக மோட்டர் நம்ம கைக்கு வந்துருச்சு. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மோட்டரில் ஹம்மிங் சவுண்ட் மட்டும் வருது, உயின்னு வருது அப்படின்னா கண்டிப்பாக அதில் புஷ் ஃபால்ட்டாக இருக்கும், இல்லைனா ஷாஃப்ட் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த பிரச்சனைக்காக தான் நம்ம இப்போ மோட்டர் கழட்டிட்டு இருக்கோம். இந்த மோட்டர் தனித்தனியாக கழட்டணும் அப்படின்னா ஒரு 4 போல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நட்டெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா போல்ட் தனியாக கைக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம மோட்டர் தனியாக கழட்டலாம், தனித்தனியாக பிரித்து மேயலாம். மோட்டர் வைண்டிங்குள்ள தண்ணி போயிடாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு இன்சுலேஷன் டேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பிரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு சுத்தியை வச்சு நம்ம இந்த மோட்டர் கப்பை அடிக்கிறது மூலியமா தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்துடலாம். இப்போ நான் விசிபிள் பண்ணுறது ரோட்டர் செட்டப். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஷாஃப்ட்ல மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே மட்டும் ரொம்ப தேஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த ஷாஃப்ட்டையும் நம்ம மாற்ற போகிறோம். இந்த ஷாஃப்ட் பார்த்தீங்கன்னா சொரசொரப்பா ஒரு மாதிரி தேய்மானம் அடைஞ்சிருக்கும். இதே தேய்மானம் புஷ்லையும் இருக்கும். ஸோ ரெண்டையுமே நம்ம மாத்திர கண்டிஷனுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த கப்பில் இருக்க புஷ்ஷை எப்படி மாத்துறதுன்னு முதல்ல பார்த்துடலாம். புஷ்ஷை உள்ள லாக் பண்ணி ரிவிட் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த ரிவிட்டை முதல்ல தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டு அதை கழட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம புஷ்ஷை புதுசாக மாற்றிடலாம். ரிவிட்டை தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா பஞ்சு மூலியமா அடிக்கிறதுனால இந்த ரிவிட் தனித்தனியாக வந்துருது. ஸோ இதே போல இந்த இருக்கிற மீதம் இருக்க இந்த 3 ரிவிட்டையும் அதே போல நம்ம எடுக்க போகிறோம். அந்த ரிவிட்ஸை தேய்ச்சி விடுறது மூலியமா நம்மளால ஸ்ப்ரிங்கு, வாசர், அதில் இருக்க புஷ் எல்லாமே தனித்தனியாக பிரித்து எடுக்க முடியுது. இப்போ அதிலிருந்து எல்லா செட்டப்பும் எடுத்ததுக்கு அப்புறமா மீதம் இருக்க அந்த 3 ரிவிட்டையும் கம்ப்ளீட்டாக தேய்ச்சி இந்த பஞ்ச் மூலியமா அடிக்கிறது மூலமா ஈஸியாக நமக்கு ஹோல் விழுந்துருது. மறுபடியும் நம்ம அசம்பிள் பண்ணும்போது சுவிட்சில் இருக்க ஸ்க்ரூ போட்டாலே போதுமானது, ஈஸியாக நமக்கு லாக் ஆகிடும். தென் இப்போ இந்த ஓனட்டான பழைய புஷ்ஷை எடுத்துட்டு புது புஷ்ஷை மாற்றிடலாம். ஸோ காப்பர் புஷ்ஷை தான் இப்போ நம்ம புதுசாக மாற்ற போகிறோம். இப்போ நம்ம புஷ் அசம்பிள் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் புஷ், அதுக்கு மேலே காட்டன் வாசர், தென் அதுக்கு மேலே ஒரு SS வாசர், தென் ரெண்டாவது ஒரு காட்டன் வாசர் வச்சதுக்கு அப்புறமா ஸ்ப்ரிங் வச்சு மேலே அந்த கப்பு வச்சு ஸ்க்ரூ போட்டால் அதோட வேலை முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் ஃப்ரீ மூமெண்ட்காக இந்த காட்டன் வாசர்ல கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஸோ பெட்டரான விஷயம். இப்போ நம்ம அதை லாக் பண்றதுக்கு ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம நார்மலா சுவிட்சுக்கு யூஸ் பண்ற ஸ்க்ரூவே போதுமானது. அந்த ஸ்க்ரூவை உள் சைட்ல இந்த மாதிரி விட்டுட்டு அவுட் சைட்ல நம்ம நட் போட்டு லாக் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம் ஃபைனலா. இப்போ இதே போல 4 ஸ்க்ரூவையும் போட்டு பக்காவா லாக் பண்ண போறோம். இதுல டைட் பண்றது முக்கியமான விஷயம், நல்லா டைட் பண்ணணும் பக்காவா. இப்போ இந்த 4 ஸ்க்ரூவையும் போட்டு அந்த கப்பை பக்காவா டைட் பண்ணியாச்சு. புஷ் சூப்பரா லாக் ஆயிடுச்சு. தென் எக்ஸ்ட்ரா இருக்க இந்த ஸ்க்ரூவோட பேக் சைடை நம்ம கட் பண்ணி எடுக்க போறோம். இந்த ப்ராசஸை நான் ட்ரில் ஆங்கிள் அடாப்டர் மூலமா பண்றேன். அந்த ப்ராடக்ட் லிங்கை டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அந்த அடாப்டர் கூட கட்டிங் வீலை இணைச்சிட்டு நம்ம ட்ரில்லிங் மிஷின்ல போட்டு கட் பண்ணலாம். ஸோ ஈஸியா நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்போ எல்லா ஸ்க்ரூவையும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ ஃபிளாட்டா உட்காந்துருச்சு. தென் இதுலயே அடுத்த ப்ராசஸா நம்ம இந்த ரோட்டர்ல இருக்க ஷாஃப்ட்டை மாத்தி ஆகணும். ஸோ இந்த ரோட்டர்ல கனெக்ட் இருக்க ஷாஃப்ட்டை பேக் சைட்ல நம்ம மெஷர் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் புது ஷாஃப்ட் மாத்தும் போது அதே சைஸ்ல வைக்கணும். ஸோ அதுக்காக இப்போ இந்த ஷாஃப்ட்டை ரோட்டர்ல இருந்து கழட்டணும் அப்படின்னா சுத்தி மூலியமா தட்டிக்கலாம். ஸோ அதுக்கு மேல ஒரு ஷாஃப்ட் வச்சு அடிக்கும் போது ஈஸியா நமக்கு அந்த ஷாஃப்ட் வெளியே வந்துடும். இப்போ நம்ம கம்ப்ளீட்டா ஷாஃப்ட்டை ரோட்டர்ல இருந்து பிரிச்சு தனியா எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா இதுல புது ஷாஃப்ட் எப்படி மாத்துறது, மோட்டர்ல எப்படி அசெம்பிள் பண்ணி ரன் பண்ணி காட்டுறது அப்படிங்கறத அடுத்த வீடியோவா அப்லோட் பண்றேன். சோ வீடியோ கொஞ்சம் லென்த்தா போகும் அப்படிங்கறதுனால பார்ட் 1 பார்ட் 2 அப்லோட் பண்றேன். பார்ட் 2 வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.